நண்பர்களே இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மும்பையில் இருக்கோம். ஸோ சென்னையிலேருந்து இப்போ மும்பைக்கு போனோம். மும்பையிலேருந்து இப்போ கோவாவுக்கு போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து ஏர்போர்ட்டில் அதுவும் நம்ம ப்ளேனில் போகும்போது இருக்கிற சந்தோஷமே தனி தான். ஸோ அப்படி தான் நான் ஏறினேன். சரி இந்த வீடியோ எடுத்து போடுவோம், மக்களுக்கு நிறைய பேர் பிடிக்கும் அப்படின்னு நினச்சி போடுறேன். சரி நிறைய பேர் நினைப்பீங்க இதெல்லாம் ஒரு வீடியோ கூட கேட்கலாம். பட் எனக்கு இது புது அனுபவமாக இருந்துச்சு, புது சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஏன்னா ஒரு பயமும் ஒரு சந்தோஷமாக இருந்தது இந்த ஏரோப்ளைனில் போகும்போது எனக்கு கன்ஃபார்மாக இருந்துச்சு. அதுவும் கிட்டத்தட்ட 2.5-3 நிமிஷத்துக்கு தரையிலே போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தான் மேலே ஆகாயத்துக்கே பறக்க ஆரம்பிக்குது. ஸோ அந்த அனுபவம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ அந்த அனுபவத்தை நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி ஃப்ரெண்டுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, தேங்க்யூ. ஒரு வழியாக ஆகாயத்துக்கு வந்துவிட்டோம். அங்கேருந்து கீழே பார்த்தா வேறு லெவலில் இருக்குங்க இமேஜ்லாம். திருக்கே என் மொபைலில் தான் எடுக்கிறேன். அந்த வீடியோக்கே எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. மும்பையே ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, மக்கள் தொகை அதிகமான ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் இப்படி ஒரு கட்டிடங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இது போல் அனுபவங்கள் யாராருக்கு இருக்குன்றது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதுதான் இது போல் போகிற வீடியோலாம் வரும்.